வணக்கம். கோவை கவுண்டம்பாளையம் எஸ்பிஎம் வணிக வளாகத்தில் விக்ரம் கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் கம்பெனி கடந்த 19ஆம் தேதி பிரம்மாண்டமாக திறக்கப்பட்டது. இவர்கள் ஆக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் எனப்படும் ஏசிஇ கம்பெனியின் வாகனங்களை கோவை, நீலகிரி, திருப்பூர் மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் சேல்ஸ் மற்றும் சர்வீஸ் செய்யும் மெயின் டீலராக பொறுப்பேற்றுள்ளனர். இந்தியாவில் ஏசிஇ கம்பெனி கிரேன் மற்றும் டவர் கிரேன் விற்பனையில் முதல் இடத்தில் உள்ளனர். மேலும் இவர்கள் கடந்த 29 ஆண்டுகளாக கிரேன் விற்பனை செய்து வருகின்றனர். இவர்கள் தற்போது பேக்கோலோடர் என்ற வாகனத்தை 100% இந்தியாவிலேயே தயாரித்து விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளனர். இதற்காக கோவை அவினாசி சாலையில் உள்ள ஹோட்டல் ரத்னா ரீஜென்டில் பினான்சியர் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏசிஇ கம்பெனியின் வைஸ் பிரசிடென்ட் மணிஷ் ஹோண்டா தலைமை தாங்கி ஏசிஇ கம்பெனியின் பேக்கோலோடர் வாகனங்களின் சிறப்பம்சங்கள் பற்றி கூறினர். விக்ரம் கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் கம்பெனியின் தலைவர் SP சத்யா மதன் முன்னிலை வகித்து பேக்கோலோடர் வாகனங்களின் விற்பனை குறித்து பேசினார். இந்த நிகழ்ச்சியில் இந்தியாவில் உள்ள முன்னணி வங்கிகள் மற்றும் பினான்சியர் கம்பெனிகளில் இருந்து மேனேஜர், எக்ஸிகியூட்டிவ்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்திய மார்க்கெட்டில் உள்ள மற்ற பேக்கோலோடர் வாகனங்களுக்கும் ஏசிஇ கம்பெனியின் பேக்கோலோடர் வாகனங்களுக்கும் உள்ள வேறுபாடுகள் குறித்தான தகவல்கள், ஏசிஇ பேக்கோலோடர் வாகனங்களின் செயல்பாடுகள் குறித்தான வீடியோக்கள் திரையிடப்பட்டன. இறுதியில் எஸ்பிஎம் குரூப் ஆஃப் கம்பெனியின் தலைவர் பச்சைமுத்து அனைவருக்கும் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை விக்ரம் ஹைட்ராலிக்ஸ் தலைவர் சாந்தாமணி பச்சைமுத்து, ஆப்பிள் கார்மெண்ட்ஸ் தலைவர் மனோபிரபா சத்யா மதன் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் எமரால்டு டிராவல்ஸ் ராஜேந்திரன், SNT பிரிக்ஸ் பாபு, SNK பிரிக்ஸ் தங்கையன், KK சிவகுமார், மாதவன், ஏசிஇ கம்பெனி நிர்வாகிகள் மற்றும் விக்ரம் கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் கம்பெனி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Our backhoeloaders range today is one of the largest which we offer to our customers. It's one of the most productive machines in the market today, and we are offering at one of the best prices. Also, it's a real value for money. Backhoeloaders, soil compactors, tandem by rollers, earth moving equipments. We have taken dealership. Coimbatore, we have opened our new showroom yesterday. We are now serving to Erode, Tirupur, Nilagiri and Coimbatore market. So in the 4 district we'll be the authorized dealer for the backhoe loader equipment. Nandri.